අපි කාපම් ඕගනයිසේෂන් ගෲප් එකෙන් ඉතින් අපිට ඩයමන්ඩ් ස්පෙෂල් ස්කූල් එකෙන් රික්වෙස්ට් කරලා තිබ්බා මේ වගේ ස්පෙෂල් චිල්ඩ්‍රන්ස් ලාට තෝත්සවයක් ඉල්ලලා ඉතින් මනෝහරන් ගජන් කියන මහත්තයා ෆ්‍රාන්ස් වල ඉඳන් අපිට සල්ලි වල තිබ්බ බඩු ගන්න. ඉතින් මේ වගේ තව තවත් අයට උදව් කරන්න තව තවත් අය ගොඩක් මේ වගේ ඉන්නවා. ඉතින් ඒ අයට ගොඩක් උදව් කරන්න. அந்த வகையில் மூதூர் பகுதியில் எங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று வந்திருந்தது. அதாவது விசேட தேவையுள்ள பிள்ளைகளுக்கான சில கற்றல் உபகரணங்கள் மற்றும் அவங்களோட விளையாட்டு பொருட்கள் இப்படியான உபகரணங்கள் தேவை நிமித்தம் எங்களுக்கு வந்த இந்த ரிக்வெஸ்ட்டை நாங்கள் உடனடியாக நல்லுள்ளங்கள் கொண்ட உறவு ஒரு அண்ணன் நாங்கள் தொடர்பு கொண்டிருந்தாங்க. அந்த வகையில் அவர் உடனடி கஜன் என்றவர் பிரான்ஸ்ல இருந்து இந்த உதவியை நம்ம பிள்ளைகளுக்கு விசேட தேவையுள்ள பிள்ளைகளுக்கு உடனடியாக போய் செய்யுங்கன்னு சொல்லி நாங்கள் இன்றைய நாளில் அவருக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் எடுத்து வந்திருக்கின்றோம். இந்த உதவியை செய்த இந்த அண்ணாக்கும் எங்கள் காப்போம் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பிள்ளைகள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.